அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உம்மை உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலமாக நீரே உம்மை அறிவீர். அதுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? பகவானுடைய வைபவத்தை யார் அறிவா? இது இந்த கேள்வியை இப்ப 3வது வாரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். யார் அறிவா? ஒரு குச்சியத்தை நீ வச்சுக்கணும் போல் இருக்கு. ஒரே டம்முன்னு போடு. பகவானுடைய அந்தரங்க சக்தியை உலகத்துல படைக்கப்பட்ட எந்த ஆத்மாவும் அறிய முடியாது. அவர் விருப்பப்பட்டா மட்டும்தான் வெளிக்காட்டிக்க முடியும். அவர் மட்டும்தான் அறிவார், வேற யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. அதுக்கு தான் ஒரு தடவை சொன்னேன், மகாலட்சுமி கூட அந்த வைபவத்தை அறிய மாட்டேன். ஏன் அப்படின்னா அவ சமுத்திரத்துல பிறந்தா, அவளும் படைக்கப்பட்ட ஆத்மா. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட பிரம்மா தான் உயர்ந்த ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு அவருடைய வைபவம் தெரியாது. இது 100% இதை வந்து என்ன பண்ணணும்? இப்போ எங்களுக்கெல்லாம் கிருஷ்ண பக்தியினுடைய வைபவத்தை கற்றுக் கொடுக்கும் போது ஆச்சாரியர் சொல்றாங்க, கிருஷ்ணரை வந்து உலகத்துக்கு அப்பால் பட்டவராகவும் இந்த 33 கோடி தேவர்களுக்கும் அதிபராகவும் இவங்களுக்கு மேல உள்ள நபரா நீ என்னைக்கு ஏத்துக்கிட்டியோ அன்னைக்கு தான் உனக்கு கிருஷ்ண பக்தியே உனக்குள்ள என்ன வரும்? ஊத்தெடுக்கும் அப்படின்னார். என்ன பண்ணணும்? ஊத்தெடுக்கணும் அப்படின்னார். இப்போ நம்ம எப்படி இருக்கோம்? இப்போ நம்ம வந்து பகவானை வந்து இந்த உலகத்துக்கு அப்பால் பட்டவரா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? அறிஞ்சுக்கணுமா ஏத்துக்கணுமா? ஏத்துக்கணும். நம்ம மூளையாலெல்லாம் அவர் அறிய முடியாது. அவரை அறிய முடியாது. இது என்ன சட்டிகள் இருக்க அப்பளத்தை அறிகிற வேலையா? நம்ம மூளைக்கு அப்பால் பட்டவர் அவர். தேவாதி தேவர்களுக்கும் அப்பால் பட்டவர், தேவாதி தேவர்களுக்கும் அப்பால் பட்டவர். அதே மாதிரி ஜட பிரபஞ்சத்துக்கும் அப்பால் பட்டவர், இந்த பிரபஞ்சத்துக்கும் அப்பால் பட்டவர். இவரை போயிட்டு இந்த மனித உடலாலே, இந்த சயின்ஸாலே, இந்த விஞ்ஞானத்தாலே அவர் என்ன பண்ண முடியாது? அறிய முடியாது, கட்டாயம் அறிய முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஆச்சாரம் சொன்ன மாதிரி அவரை முழு மனதோட நீ முதல்ல நீ வந்து என்ன பண்ணணும்? ஏத்துக்கணும். பகவான் தான் எல்லாத்துக்கும் ஆதி அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தா தான் நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு பக்தி முதல்ல நமக்கு வந்து பிறக்கும். முதல்ல ஞானம் பிறக்கும். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க அது அறிவு. ஞானம் பிறக்கும், ஞானத்தால பக்தி. ஞானத்தால பக்தி தான் விசேஷமானது. கேவல ஞானம் விசேஷம் இல்லாதது. வெறும் அறிவை வச்சு என்ன பண்ண போறீங்க? வெறும் அறிவு இருந்துச்சுன்னா உலகத்துல எல்லாத்தையும் ஏமாத்துவோம். ஆனா அந்த அறிவோட என்ன இருக்கணும்? பக்தி இருக்கணும். அறிவுங்கிறது ஞானம். ஞானத்தோட பக்தி இருந்துச்சுன்னா தான் பகவானை நாம தொழுவோம். அதனால இந்த உலகத்துக்கு அப்பால் உள்ளவரை நாம் அறிய முடியாது. அவருடைய அந்தரங்க சக்தியை அவர் மட்டுமே அறிவார். படைக்கப்பட்ட எந்த ஆத்மாவும் அவர் அறிய முடியாது. 33 கோடி தேவர்களை சிவன் உட்பட, யார் உட்பட? சிவன் உட்பட அவர் அறிய முடியாது, கட்டாயம் அறிய முடியாது. ஒரு நாளைக்கு இந்த பிரபஞ்சத்தை அவர் அழிப்பார். இந்த பிரபஞ்சத்தை ஒரு நாளைக்கு அழிப்பார். அப்போ உபகரணங்களா சில தேவதைகளை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை ஃபுல்லா அவருடைய காரணக்கடல், அவருடைய வயிறு வந்து எதுவா? காரணக்கடலா. உபதேவதைகள், நல்லா கவனிங்க, உபதேவதைகளை வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்தை ஃபுல்லா, ஜடபர பிரபஞ்சத்தை ஃபுல்லா அழிச்சுக்கிட்டே வருவார். கடைசியில போய் எல்லாம் திருப்தியாம்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருப்தியா முழுங்கிடுவார். இங்க வெளியில நீங்க என்னென்ன பாக்குறீங்க எல்லாம் அவர் வகுத்துக்குள்ள இருக்கும். 3 பேர் நிப்பாங்களா? யாரு? பிரம்மா, சிவன், யமன். 3 பேரும் பிரபு உங்களுடைய உத்தரவுப்படி நாங்க அதை முடிச்சிட்டோம், இப்ப நாங்க என்ன பண்ணணும் சொல்லி கேட்பாங்களாம். யார்கிட்ட? பகவான்கிட்ட, ஆதி புருஷர்கிட்ட கேட்பாங்களா. யாரார் நிப்பாங்களா? சிவன், பிரம்மா, யமன். இவங்க 3 பேர் தான் உபதேவதைகள், உபகரணங்கள். உபகரணத்தை வச்சு இப்போ ஒரு மரத்தை வெட்டுறோம்னா அதுக்கு உபகரணம் எது? அருவா. ஒரு மண் வெட்டுறோம்னா உபகரணம் எது? மண்வெட்டி. இப்போ மண் வெட்டுறது நான், உபகரணம் எது? மண்வெட்டி. மரத்தை வெட்டுறது நான், உபகரணம் எது? அருவா. அது மாதிரி இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு அவரு காரணமா இருந்து உபகரணங்களா யாரை யூஸ் பண்றாரு? பிரம்மாவை, சிவனை, யமனை. உங்க 3 பேரும் பிரபு நீங்க கொடுத்த உத்தரவு முடிஞ்சிருச்சு, இப்ப நாங்க என்ன பண்ண சொன்னோம்னா அவங்க 3 பேர்த்தையும் தூக்கி உள்ள போட்டு போறோம். அவருடைய கோரப்பல்ல 4 கடி. யாரெல்லாம் திரும்ப அவங்க வகுத்துக்குள்ளே போயிருவாங்க? சிவன், பிரம்மா, யமன். கடைசி திருப்தியாப்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீண்ட காலம் காரண கடல்ல ஓய்வுக்கு போயிடுவார். அவருடைய கடல்ல படுத்து கிடக்காருல, அந்த கடல்ல ஓய்வுக்கு போயிடுவார். ரொம்ப காலம் ஓய்வுல இருப்பாராம். தெய்வ மானச கணக்குல ரொம்ப காலம் ஓய்வுல இருப்பாராம். ஒரு நாளைக்கு காலம் அவருக்கு உணர்த்தும். பிரபு நாங்க எல்லாரும் ஆத்மா இல்ல, இந்த ஆத்மா எல்லாம் யாருடைய திருமேனியில இருக்கும்? இப்ப பகவானுடைய திருமேனியில இருக்கும். இந்த ஆத்மா எல்லாம் சொல்லுவான், பிரபு அப்படியே நான் போயிட்டு வரேன். இந்த குழந்தைகளை பூட்டி வச்சு அம்மான்னு கிஞ்சும்ல, அம்மா எனக்கு அந்த கதவு திறந்து விடுவேன், நான் போயிட்டு இப்படி விளையாண்டுட்டு வரேன்,
அப்படி குழந்தையெல்லாம் கெஞ்சும்ல, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நம்ம எல்லாரும் கெஞ்சும் அவர்கிட்ட, பிரபு பிரபு என்னை வெட்டினா இப்படி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவேன் அப்படின்னு. அப்போ காலம் சொல்லுமா, பிரபு அந்த குழந்தைங்கள்லாம் விடலாம் அப்படின்னு சொல்லி காலம் உணர்த்தும், கட்டளை இடாது. அதனால இவர் அந்தரங்க சக்தி யார் அறிய முடியும்? யாரும் அறிய முடியாது. அப்போ இங்க கடவுள் கடவுள் சொல்றாங்க, அவங்க எல்லாம் இப்ப தெரியுதா பிராடுன்னு? தெரியுதா? துண்ணூறு கொடுக்குறவன், கயிறு கட்டுறவன், அப்புறம் குறி சொல்றவன், கோடாங்கி அடிக்கிறவன், அப்புறம் என்ன அருள் வாக்கு சொல்றவன், அள்ளி அள்ளி விடுறவன், இவங்க எல்லாம் பிராடுன்னு தெரியுதா? சரி, யார சுவாமி நம்பணும்? வேதம் சொல்றவனை நம்பணும். வேதம் யாரு அங்கீகாரம்? வேதம் யாருக்கு அங்கீகாரம் கொடுக்குது? பரம்பரை மூலியமா வர்றவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குது. இந்த தெளிவு முதல்ல ஒருத்தனுக்கு வேணும். யாரை நம்ம நம்பணும்? எப்படின்னா உங்களை வச்சு அவங்களுக்கு வயிறு நிறையாது, உங்களை வச்சு அவங்களுக்கு வயிறு நிறையாது, உங்களை வச்சு வாழ மாட்டாங்க. அப்படின்னா அவங்க பரம்பரை மூலியமா வராங்க. அவங்களுக்கு ஒரே சொத்து சத்தியம், அவங்களுக்கு ஒரே சொத்து சத்தியம். சத்தியத்துக்காக தன்னை இழப்பாங்க, சத்தியத்துக்காக உங்கள்கிட்ட வாங்கி வயிறு வளர்க்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்க பேஸ்ட், அவங்க அவங்க சொல்றத கண்ணை கட்டி நம்ம கேட்கலாம். கண்ணை கட்டிக்கிட்டு கேட்டுட்டு அவங்க பின்னாடியே அப்படி நடக்கலாம். ஏன் அப்படின்னா வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. பெருமாளே ரங்கநாதரே சொன்ன மாதிரி, உடையவரே உங்க பின்னாடி யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சனத்துல வைகுண்டம். யார் சொன்னாரா? ரங்கநாதர். உடையவர்னா ராமானுஜாச்சாரியா. உடையவரே உங்க பின்னாடி யாருன்னாலும் வைகுண்டம். அவன் நல்லவனோ கெட்டவனோ பார்க்க மாட்டேன், உங்க பின்னாடி நின்ட்டானா அவனுக்கு வைகுண்டம் அப்படின்னாரான். ஏன் அப்படி அதிகாரம் பெருமாள் ஆச்சாரியார் கொடுக்குறாரு? பரம்பரை பரம்பரை பரம்பரை. ராமானுஜர் ராமானுஜருக்கு முன்னாடி அந்த பரம்பரை இருந்துச்சு. அந்த பரம்பரையை தோற்றுத்தவர் நம்மாழ்வார். களி பிறந்து வெறும் 43வது வருஷத்துல அவதாரம் பண்ணவர். களி பிறந்து 43வது வருஷத்துல அவதாரம் பண்ணவர். இப்ப களி பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 5000. கிருஷ்ணருடைய வயசு என்ன? 8. இப்ப இந்த இயர் ஆகஸ்ட் வந்துச்சுன்னா 8. களி பிறந்துருச்சு. களி பிறந்துருச்சு. இதுல வெறும் 43 வருஷத்துல அவதாரம் பண்ணவதான் நம்மாழ்வார். திருக்குடி நம்பி எங்க? நாங்குநேரிக்கு பக்கத்துல திருக்குடி நம்பி சொல்லி ஒரு திபி தேசம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க ஒரு புளிய மரம் கிட்டத்தட்ட 4000 வருஷம். ஒரு புளிய மரம் ஆலமரம் மாதிரி படர்ந்து நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு கோயிலையே படர்ந்து அப்படி ஆதிசேஷன் மாதிரி அப்படி மூடி இருக்கும். அந்த புளிய மரமே சாட்சாத்து நம்மாழ்வார். அந்த புளிய மரமே சாட்சாத்து நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் அந்த புளிய மரத்திலேயே வாழ்ந்தார். வெறும் 1000 பாட்டு மட்டும் பாடினார். பாடிட்டு அவரு தான் ஜெகதாச்சாரியார கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடியே ராமானுஜர் அடையாளம் காமிச்சிட்டு வைகுண்டம் போனவர். அவருடைய சீடர் மதுரகவி ஆழ்வார். அவருடைய சீடர் மதுரகவி ஆழ்வார். இவர் போன யுகத்துல உள்ள ஒரு மனிதர். போன யுகத்துல உள்ள ஒரு மனிதர் பகவான் விஷ்ணுவை நோக்கி தவம் பண்ணிக்கிட்டு இமயமலை அந்த சைடு, இமாலயம் சொல்றாங்கல்ல, அந்த சைடு நீண்ட காலம் தவத்துல இருந்தாராம். அவர் போன யுகத்துல இருந்தவர். எந்த யுகத்துல இருந்தவர்? தாபர யுகத்துல இருந்தவர். என்ன யுகத்துல இருந்தவர்? துவார யுகத்துல இருந்தவர். அவர் அந்த யுகம் முடிஞ்சு கலியுகம் பிறந்தவருக்கு தெரியல, அப்படியே தபத்திலே இருந்திருக்கிறார். கலியுகம் பிறந்துருச்சா? கண் திறந்து பார்த்தா களி பிறந்துருச்சு. களியினுடைய கோலமெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஆகா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப தபத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது திருக்குடி நம்பி நாங்குநேரி பக்கத்துல, திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான ஜோதி, ஒரு புளிய மரத்துக்கு அடியில தவம் பண்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஜோதியை நோக்கி அவர் அங்கிருந்து இமாலயத்திலிருந்து நடந்து வந்தா நாங்குநேரிக்கு வந்துட்டார். அங்க யாருன்னு பார்த்தா குழந்தை ரூபத்துல, ஓரளவு 12 வயசு ரூபத்துல நம்மாழ்வார் இருக்கார். போன யுகத்துல உள்ள ஒரு மனிதர் நம்மாழ்வாருக்கு சீடரா இருந்தார். அவர் பேர் மதுரகவி ஆழ்வார். இந்த நம்மாழ்வார் தோற்றுவித்த பரம்பரையில தான் ராமானுஜாச்சாரியார் ஒரு குருவா இருந்தார். அந்த குருவுக்கு அப்புறம் இன்னொரு குருவை ஏன் பெருசா கொண்டாடல அப்படின்னா, அவர் சாட்சாத் ஆதிசேஷனுடைய அவதாரம். அதனாலதான் அதுக்கு பின்னாடி எத்தனையோ ஜீயர் சுவாமிகள் வந்தாங்க. ராமானுஜர மாதிரி யாரையும் அவங்க கொண்டாடல. ஏன் கொண்டாடல அப்படின்னா, இவர் சாட்சாத் யாரு? ஆதிசேஷன். அவர் சொன்ன ஞானம் நமக்கு போதும், இனிமே எல்லாரும் நமக்கு ஆச்சாரியார்கள், வழிகாட்டிகள் தான் வலுசு, இனிமே யாரும் ஜெகத்துக்கு குரு இல்லைன்னு சொல்லி அவரே ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் அவர் ஜெகத்குரு. அவர் சொன்னார்னா கண்ணை முடிக்கிட்டு நம்ம நம்பணும். அவர் பின்னாடி யார் நின்னோம்னா பெரும் பாவி. அவர் பின்னாடி நின்னீங்கன்னா என்ன ஆகும்? வைகுண்டம் போயிருவீங்க. எங்க போயிருவீங்க? வைகுண்டம் போயிருவீங்க. அவர் பின்னாடி நின்னா போயிருவோமா? கிடைக்காது. அவர் சொல்றதெல்லாம் கேட்டா தான் போக முடியும். அவர் கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ணணும். பின்னாடி நின்ட்டோம்னா போயிருவோமா? வாய்ப்பு இல்லை. அது கூட்டத்துல கொய்ந்தா போடுற மாதிரி.
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கேட்ட முடிடுவாங்க, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கேட்ட முடியும். அதனால குரு பரம்பரை சொல்றத வேதம் சொல்றத, வேதம் சொல்றது தான் குரு பரம்பரை சொல்லும், குரு பரம்பரை சொல்றது தான் வேதம் சொல்லும். ஏற்கனவே இது ஒரு நிறுவனம் நான் பண்ணியிருக்கேன். பகவான் ராமச்சந்திரமூர்த்தியோடைய குழந்தைங்க 2 பேரு லவா குசா. ராமாயணத்தை வந்து வால்மீகி மகரிஷிட்ட சீதா மாதா வந்து 700 வருஷம் கழிச்சு காட்டுல கொண்டு போய் விட்டுறாங்க. யார? ராமன் கொண்டு போய் விட்டுற. அப்போ வால்மீகி மகரிஷி தான் சீதா மாதாவை அரவணைப்புல வச்சு பாதுகாத்து வராங்க. அப்போ சீதா மாதா நிறமாச கர்ப்பிணி. ஆசிரமத்துக்கு போனதுக்கு அப்புறம் வால்மீகி மகரிஷி ஆசிரமத்துல குழந்தை பெத்தெடுக்கிறாங்க. 2 குழந்தை, ராமனுடைய வாரிசு லவா குசா. அப்போ இந்த குழந்தைங்களுக்கு உயர்ந்த விஷயத்த சொல்லி கொடுக்கணும். இப்போ சத்தியத்தை பேசுறவன், உண்மையை பேசுறவன், எதுக்காக வளைஞ்சு கொடுக்காதவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? உண்மையை பேசணும், உயர்ந்ததை பேசணும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த ரிஷி கத்துக் கொடுக்க வேண்டிய ஒரே பொருள் ராமன். அப்போ இது ராமனுடைய வாரிசுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்த பட்சத்துல ராமனுடைய வாரிசுக்கு ராமன் கதையத்தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவன் பிரம்மம். ராமனுடைய வாரிசுக்கு ராமனுடைய கதையத்தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவன் தான் உயர்ந்தவன். அவன் கதையை கேட்டாத்தான் மனம் வந்து என்ன ஆகும்? தூய்மைப்படும். மனம் வந்து சஞ்சலம் அடையாது. மனம் எப்பவுமே பிரம்மத்தில் லயித்து இருக்கும். இவர் வந்து ராமச்சந்திர பிரபு வந்து இந்த குழந்தைகளுக்கு தகப்பன் போதிக்காம ராமச்சந்திர பிரபு வந்து பகவான் அப்படிங்கிற மாதிரியே இந்த கதையை ஃபுல்லா சொல்றார். ராமாயண ஸ்டோரியை ஃபுல்லா சொல்றார். ராமாயண ஸ்டோரி வந்து சீதா மாதாவுக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா பின்னாடி நடக்க போற சம்பவம் சீதாவுக்கு தெரியாது. இன்னைக்கு ஆசிரமத்துல வந்தது சீதாவுக்கு தெரியும். பின்னாடி நடக்க போற சம்பவமும் யாருக்கு தெரியும்? வால்மீகி மகரிஷிக்கு தெரியும். ஏன் வால்மீகி மகரிஷியை நான் சொல்றேன் அப்படின்னா அவர் குரு பரம்பரை. எந்த பரம்பரை? நாரதர் பரம்பரை. என்ன பரம்பரை? நாரதர் பரம்பரை. நாரதர் பரம்பரை யாருடைய பரம்பரை? கோமட பரம்பரை. யாருடைய பரம்பரை? கோமட பரம்பரை. இது ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஒரு நாளைக்கு அது தெளிவா நம்ம பேசுவோம். ஒரு கனெக்ஷன் இருக்கு. சார் அப்போ வந்து என்ன பண்றான்னா ரிஷி வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு, ராமனுடைய குழந்தைகளுக்கு ராமாயணத்தை பாலகண்டத்துல இருந்து எல்லாம் இறுதி அத்தியாயம் சொல்லல, கடைசி நீ சொல்லலையில, இதை இறுதி எல்லாம் சொல்லிக்கிட்டே வர. அந்த குழந்தைங்க இப்படி ஒருத்தர் இருக்கிறாரா தன்னுடைய தந்தையை பத்தியே ஆச்சரியமா கேக்குது அந்த குழந்தைங்க. ஏன் அப்படின்னா அந்த குழந்தை யாருடைய வாரிசு? பகவானுடைய வாரிசு. இயல்பாவே சத்துவ குணம் உடைய திருமேனி. அது என்ன திருமேனி? சத்துவ குணம் உடைய திருமேனி. அந்த திருமேனியில கீழ்நிலையில இல்லவே இல்லை. ராமனை பத்தி கேட்க அது யோகத்துக்கே போகுது. அந்த திருமேனி என்ன போகுது? யோகத்துக்கே போகுது. ஆச்சாரியார் அடுத்த வரி சொல்றத அப்படியே வாயில வாங்கிருங்க போல் இருக்கு. அப்படி கேட்டுக்கிட்டே அந்த ராமாயண ஸ்டோரியை ஃபுல்லா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆச்சாரியார் எல்லாம் முடிச்சுட்டார். நல்லா கவனிங்க. சீதா மாதா இன்னும் வந்து பூமாதேவியனுடைய மடிக்கு போகல. ராமனுடைய இறுதி காலம் இன்னும் வரல. ராமன் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 700 வருஷம் வாழ்ந்தான். இது எல்லாத்தையும் சீதாவுக்கு தெரியாம லவா குசாவுக்கு சொல்லிட்டார். யாரு? வால்மீகி மகரிஷி. சீதாவுக்கு தெரியாது. நல்லா கவனிங்க. கடந்த காலத்தை சொல்லியாச்சு, நிகழ்காலத்தை சொல்லியாச்சு, எதிர்காலத்தையும் போதிச்சிட்டார். யாருக்கு? லவா குசாவுக்கு மட்டும் சொல்லிட்டார். இதை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஒரு காலம் வரும், இந்த நாமத்துக்கு உரியவன், இந்த ஸ்டோரிக்கு உரியவன் ஒரு காலம் அவனை நீங்க சந்திப்பீங்க. சந்திக்கும் போது அவன்கிட்ட மட்டும் சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் தந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி வால்மீகி என்ன பண்ணிட்டாரு? சங்கல்பம் வாங்கிக்கிட்டார். அப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. இன்றையோட நிப்பாட்டிடுறாங்க. இன்னைக்கு நடக்கிறதோட நிப்பாட்டிடுறாங்க. இதை அப்படியே முடிச்சுட்டு பின்னாடி நடக்க போறது எதுவுமே சொல்ல. ராமாயணம் எல்லா இடத்துலயும் போய் என்ன பண்றாங்க? பிரச்சாரம் பண்றாங்க. ராமனுடைய கதையை முதல்ல பிரச்சாரம் லவா குசா தான் பூமியில. முதல்ல வால்மீகி மகரிஷி, 2வது லவா குசா. யாருடைய கதைய? தன்னுடைய தந்தையினுடைய கதையை முதல்ல பூமியில பிரச்சாரம் பண்ண உத்தம அதிகாரி லவா குசா தான். பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு ரிஷி கேட்கிறார், மான் தோல் பரிசா கொடுக்கிறார். ஒரு ரிஷி கேட்கிறார், ஜவமாலைய பரிசா கொடுக்கிறார். இன்னொரு ரிஷி கேட்கிறார், தன்னுடைய கமண்டலத்தை ராம கதையை சொன்னதுக்கு எனக்கு பாக்கியம், என்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட கமண்டலம் இருக்குன்னு தூக்கி கொடுத்துட்டு போயிட்டார். நான் ராமகதை கேட்கறது சும்மா கேட்க கூடாது. ஐயோ இப்படிலாம் சொன்னீங்கன்னா என்ன சுவாமி நாங்க தர்றதுன்னு கேட்டுறாதீங்க. நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். அப்படின்னா அது அப்படித்தான். அப்போ ராமகதை ஏன்னா ராமனுடைய வைபவம், ஏன்னா ராமனுடைய நாமத்தையோ ராமனுடைய திருமேனியோ ராமனுடைய வைபவத்தை கேட்டா இந்த திருமேனி சத்வ குணத்துக்கு போயிடும். இன்னும் நமக்கு போகலை இல்லை. ஏன் போகல? அடியே எனக்கு போகுதான். ராம் வேற யாருக்கெல்லாம் போகுது? போகுதா இல்ல காலம் போய்கிட்டே இருக்கா? காலம் போய்கிட்டு போகுது, நல்லா போகுது. என்ன போகுது? பொழுது போகுது. ராம் ஸோ அப்படி காலங்கள் போகுது. அப்படி போனோன்னா எல்லாம் பிரச்சாரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து வாரார். அந்த ரிஷி ரொம்ப விசேஷமான ரிஷி. அவர் வாரார்.
ஒரு ரிஷி வர வந்தோடனே ராமகதையை வந்து அந்த ரிஷிட்ட சொல்றாங்க. பரமானந்தப்படுறா. இது எழுதி வந்து அந்த அனுகிரகம் அந்த குழந்தை 2 பேர்த்தையும் கிடைக்கல. இந்த கதைக்கு உரியவன், இந்த கதைக்கு சொந்தக்காரன் இந்த கதையை கேட்கட்டும், உங்களுக்கு அந்த மங்களம் உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் பண்றார். அந்த ஆசீர்வாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா லட்சுமணன் நிற்கிறார். அது எழுதி வந்து யாருக்கும் அந்த அந்த மங்களம் உங்களுக்கு கிடைக்கல. லட்சுமணன் திரும்பி பார்த்தோன்னா ஆகா ராஜகுமாரன் மாதிரி இருக்கேன். ராஜகுமாரனுக்கு ராமாயணத்தை சொல்லுவோம், லட்சுமணனுக்கு ராமாயணத்தை சொல்ற. ஏன்னா கிடைச்சவனை விடக்கூடாது, ஏன்னா உத்தம அதிகாரி, கிடைச்சவனை விடக்கூடாது. ராமனுடைய ஸ்டோரி சொன்னா நமக்கு வைகுண்டம், ராமனுடைய ஸ்டோரி சொன்னா சொல்றவன் கேட்கிறவனுக்கு பாவம் போகும். இந்த குழந்தை 2 பேரும் ராஜா மாதிரி இருக்கான இவனுக்கு சொல்லிடுவோம். சொன்னா லட்சுமணனுக்கு சொன்னா அவர் வந்து கதையை கேட்க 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 ஆஹா இந்த ஸ்டோரி நம்மளுடைய ஸ்டோரி மாதிரில இருக்கு, நம்ம அண்ணாவுடைய ஸ்டோரி மாதிரில இருக்கு, இந்த ஸ்டோரி அண்ணா இந்த குழந்தைங்க வாயிலிருந்து கேட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி லட்சுமணன் தர்பாருக்கே அழைச்சிட்டு போயிட்டார். லட்சுமணன் வந்து தர்பாருக்கே அழைச்சிட்டு போயிட்டார். அங்க போனோன்னா எதுக்காக சொல்ல வரனா, குரு பரம்பரை சொல்றத வேதம் சொல்லும், வேதம் சொல்றது குரு பரம்பரை அப்படியே சொல்லும். ஏற்கனவே வேதத்துல இருக்கிறத என்ன சொல்லுவாங்க, குரு பரம்பரை சொல்லுவாங்க. சரி, குரு பரம்பரை ஒரு இடத்துல வந்து அதிகார மீறல கூடுதலா சொல்லிட்டா கூட அதை அப்படியே வேதம் அப்செட் பண்ணி ஏத்துக்கும், அதை ஏத்துக்கும். இதுதான் பரம்பரனுடைய மகத்துவம், 100% மகத்துவம். சரி, ராமன்ட்ட போயாச்சு, அண்ணாட்ட சொல்றாங்க இந்த மாதிரி குழந்தைங்க 2 பேர் ராமாயணம் சொல்றாங்க, ரொம்ப அருமையா இருக்கு, கேட்கும்போது நமக்கு ஏதோ நடக்குது அப்படிங்கிறா. யார் சொல்றா? இளையாழ்வார் சொல்றா, லட்சுமணன் சொல்றா. அப்ப ராமன் வந்து தர்பார் கூட்டியாச்சு, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, ஊரே கூடிருச்சு. ராமாயணத்தை வந்து ராமனோட கேட்கனா எப்படி இருக்கும், ஊரே கூடிருச்சு. ரைட், பகவான் உட்கார்ந்துருக்கான், குழந்தைங்க வந்து பாட்டா பாடுறாங்க. அது வந்து கவிதை, 18,000 ஸ்லோகம் கொண்ட ராமாயணம் ஒரு கவிதை, ஆதி கவிதை. அதுதான் ஆதி கவிதை. பாட்டா அந்த குழந்தைங்க பாடுறாங்க, சமஸ்கிருதத்தை பாடிக்கிட்டே வரும்போது ராமனுடைய அந்திம காலம் அவருக்கு தெரியாது. யாருடைய காலம்? ராமனுக்கே தெரியாது. இந்த குழந்தைங்க பாடி முடிச்சிருச்சு. ராமனுக்கு பதட்டம். இங்க வா, முதல்ல லவாகுசா மகன் தெரியாது, இன்னும் வந்து அவங்களுக்கு அந்த ஸ்டோரியில என்ன வரல, அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இங்க வான்னு சொன்ன, என்னுடைய இறுதி காலமே நானே என்ன தீர்மானம் பண்ணல, இந்த தீர்மானத்தை இப்படித்தான் நடக்கும் சொல்ற. நான் தமிழ்ல விளக்கம் கொடுத்துறேன். ராமா, நீ சராய் நதி அப்படின்னா உன்னுடைய குருநாதர் வஜிஷ்டர் இந்த பூலோக வாழ்க்கையை நீ நீர்த்து உன்னை கையை பிடிச்சிட்டு தரன்னு இழுத்துட்டு போவார். எங்க? சராயு நதிக்கு. அந்த சராயு நதியில மக்களுக்கெல்லாம் நீ மங்களமான ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு நீ ஜலசமாதி ஆக போறேன்னு சொல்லி குழந்தைங்க சொல்லிருச்சு. என்ன சொல்லிருச்சு? இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த திதி, இந்த நேரத்துல நீ ஜலசமாதி ஆயிருவ. ஜலசமாதி ஆகி பூலோக திருமேனியை நீ விட்டுட்டு உன்னுடைய நிரந்தர திருமேனியான வைகுண்ட திருமேனியை அடைந்து நிறைய மக்களை நீ வைகுண்டம் கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ராமனுக்கே தெரியாது. ராமாயணத்துல உள்ள உண்மையான ஸ்டோரி ராமனுக்கே இது தெரியாது. ராமன் கேட்டோன்னு ஆச்சரியம். அதை கூப்பிடுறேன், எனக்கே இந்த உண்மை இன்னும் வந்து நான் வந்து தீர்மானம் பண்ணல, இந்த தீர்மானத்தை இப்படித்தான் நடக்கும்னு உறுதியா சொல்ற உனக்கு யார் சொன்னா? பயப்படாத ராமா, இப்படியே பேசுறாங்க. ராமா பயப்படாத, எங்க ரிஷி சொன்னதே நடந்தே தீரும். எந்த ரிஷி தெரியுமா? வால்மீகி. இனி சட்டத்திலையும் இல்ல, வேதத்திலையும் இல்ல, மாத்தி எழுத முடியாது. எங்க ரிஷி என்ன சொன்னாரோ அது நடந்தே தீரும். தீர்மானமா நீ ரெடி ஆயிக்கோ ராமான்னு சொல்லிட்டு போயிருச்சு குழந்தைங்க போயிருச்சு. எப்படின்னா பரம்பரை வேல்யூ. என்ன வேல்யூ? பரம்பரை வேல்யூ. அதே மாதிரி தான் வால்மீகி எப்படி வந்து பாடி வச்சாரோ அதே மாதிரி ராமனுக்கு நடந்துச்சு. இது எப்படி வால்மீகி தெரியும் அப்படின்னா, நல்லா கவனிங்க, யார் எப்படி தெரியும் வால்மீகி மகரிஷிக்கு? இன்னும் உத்தம அதிகாரி. நல்லா கவனிக்கணும், உத்தம அதிகாரி. பரம்பரை இருந்த பட்சத்துல, பரம்பரை அனுகிரகத்துல இருந்தாலும் உத்தம அதிகாரி இருந்தாலும் ராமனுடைய வைபவம் யாருமே தெரிஞ்சுக்க முடியாது. இப்பதான் நம்ம பார்த்தோம், ராமனுடைய வைபவத்தை யாருமே அறிஞ்சுக்க முடியாது. எப்படி அறிஞ்சுக்க முடியும்? நல்லா கவனிங்க, இந்த உலகத்துக்கு ஒரு சில பேரை வச்சு உத்தம வேலைகளை பண்றதுக்கு அவர் தயார்படுத்துவார். அதுல வால்மீகி ரிஷி முக்கியமானவர். வால்மீகி இல்லைன்னா இன்னைக்கு ராமாயணம் இல்லை, ராமநாமம் இல்லை, இன்னைக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? ராமனை பத்தி நமக்கு என்ன தெரியும்? அப்போ அந்த உத்தம நிலையில மொத்த சம்பவத்தையும் ஒரு சனத்துல அவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருவார். அதுதான் ஞானம். அதே ரிசீட்டை போயிட்டு கலியுக கடைசியில் என்ன நடக்கும்னு கேட்டா கூட இன்னைக்கு சொல்லிடுவார். இதெல்லாம் நடக்கும், கவனமா இருங்க. பகவான் சம்பளங்கிற கிராமத்துல எஸ் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு குளத்துல, ஒரு பிராமண குளத்துல பகவான் பிறக்க போறார். சம்பள கிராமம். என்ன கிராமம்? சம்பள கிராமம். எஸ் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு விஷ்ணு ஒரு பிராமண குளத்துல பகவான் வந்து பிறக்க போறார். எப்படின்னா, எப்படி அவருடைய திருமேனி இருக்குமா? ரொம்ப வெளுப்பான திருமேனியில் இருப்பாராம். இப்ப நம்ம பாக்குறோம்ல, கிருஷ்ணருடைய கலர்லாம் அப்ப இல்லையா, வெளுப்பான திருமேனி.
அவர் பார்க்கவே முடியாத கண்ணு கூசுமா அந்த மாதிரி திருமேனியில் இருப்பாராம். அந்த திருமேனியில சில முக்கியமான அடையாளங்கள் சொல்றாங்க. அந்த அடையாளத்தோட அவர் வருவாராம். எத்தனை வயசுக்கு அப்புறம் அவர் வருவாரா? 12 வயசு எழுதி அவர் இந்த பூமியில இருக்கிறதே தெரியாதான். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை குதிரையில அவர் ஏறி வருவாராம். கலியினுடைய கோலத்தை முடிச்சுட்டு இந்த கலியுகத்தில் இருக்கிற மக்களை வச்சு திரேயுகத்தை தொடங்க போறாராம். போன வாரம் கூட பேசினேன். அப்போ தொடங்க போறாராம். இது எல்லாமே எப்படி வந்து ரிஷிகளுக்கு தெரியுது அப்படின்னா, நல்லா கவனிங்க, ஒரு சில பேரை பகவானே தீர்மானம் பண்ணி தன்னுடைய வைபவங்களை இந்த உலகத்துக்கு அறிவிக்க தயார்படுத்துவார். அதுல வால்மீகி ரொம்ப முக்கியமான வியாசர், நாரதர், துருவன், பிரகலாதன், மீரா, துக்காராம், தியாகராஜ சுவாமிகள், போதேந்திரா. உலகத்திலே நாம சித்தாந்தம் பண்ண ஒரே ஆச்சாரியர் போதேந்திரா. சித்தாந்தம்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, சித்தாந்தம்னா பகவானுடைய வைபவங்கள் சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை கிருஷ்ணருக்கு சித்தாந்தம் பண்ணலாம், ராமனுக்கு சித்தாந்தம் பண்ணலாம், சிவனுக்கு சித்தாந்தம் பண்ணலாம். இப்படிலாம் ஒரு வரிமொழிகளை வந்து நம்ம வந்து வகுத்து கொடுக்கலாம். ராமனுடைய நாமத்துக்கே சித்தாந்தம் பண்ண ஒரே ஆச்சாரியார் போதேந்திரா. உலகத்துல நிகரில்லாத ஆச்சாரியார் போதேந்திரா. அப்போ இவங்களெல்லாம் யார் அப்படி தயார்படுத்துறான்னா, பகவானே தன்னுடைய ஆவேச குண அவதாரமா அவங்கள முன்னிறுத்தி அவங்கள வந்து இந்த உலகத்துக்கு சில நன்மைகளை செய்யறதுக்காக அவரே வந்து என்ன பண்றாரு, தயார்படுத்துறார். தன்னை பத்தி முழுசா காட்டி கொடுக்கிறார். இப்போ வால்மீகிக்கு ராமனை காட்டி கொடுத்ததுனாலதான் அவருடைய அந்திம காலம் தெரிந்தது. ராமன் சராயு நதியில வந்து சில சமாதி ஆகுறது முன்கூட்டி என்ன பண்ணிட்டாரு, காமிச்சு கொடுத்துட்டு தெரியாத மாதிரி இருந்துகிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, காமிச்சு கொடுத்துட்டு தெரியாத மாதிரி இருந்துகிட்டாரு. ஏன் அப்படின்னா பக்தனுடைய லெவல் அப்படி, பக்தியினுடைய லெவல் அப்படி. அப்போ குரு பரம்பரை சொன்னதை நம்ம என்ன பண்ணணும், இனிமே யாரும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம யாரை நம்ப கூடாது. பகவானுடைய வைபவத்தை யாருக்குமே அறிஞ்சிக்க முடியாது. அதை நல்லா ஆழமா பதிவு பண்றேன். எவனாலே அறிஞ்சிக்க முடியாது. அவருடைய வைபவத்தை யார் அறிவா? போதேந்திரால் அறிவார், ராகவேந்திரர் அறிவார், வால்மீகி அறிவார், நாரதர் அறிவார், துருவன் அறிவார், பிரகலாதன் அறிவாங்க, தியாகராஜர் அறிவார், துக்காராம் அறிவார், மீரா அறிவாங்க. இவங்களுடைய லைஃப் ஸ்டோரியெல்லாம் நீங்க பாருங்க. உங்களுக்கு அறிவு இருந்துச்சுன்னா சிந்திச்சு பாருங்க, இவங்க லைஃப் ஸ்டோரியுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அப்படி இருக்கிறவன் மட்டும்தான் அறிய முடியும். வயிறு வளர்க்கிறவன், போலியா வேஷம் போடுறவன், நானே கடவுள் கையை தூக்குறவன், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு நான் அதை எப்படி சொல்றது, அதை அவன்லாம் எப்படி அறிய முடியும்? அறிய முடியாது. படைக்கப்பட்ட எந்த ஆத்மாவும் கடவுள் இல்லை. படைக்கப்பட்ட எல்லா ஆத்மாவும் பகவானை மட்டும்தான் தொழுகணும். அவரே சில நேரங்கள்ல ஆவேச அவதாரமா சில ஆச்சாரிய ரூபமா அவர் வருவார். அந்த ஆச்சாரிய ரூபம் பரம்பரை வழியில நமக்கு கிடைச்சா மிக பாக்கியம். அவரை கண்ணை கட்டிக்கு நம்பி பின்னாடி போகலாம். ஏன் அப்படின்னா அப்பதான் சொன்ன மாதிரி, ரங்கநாதர் சொன்ன மாதிரி, ஆச்சாரியாரே உங்க பின்னாடி யாரு இருந்தாலும் அவங்கள நான் வைகுண்டம் சன நேரத்துல கொடுத்துருவேன். ஒரு ஸ்டோரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உறையூர் நாச்சியார்கிட்ட வந்து ரங்கநாதர் வந்து நம்பெருமாள் வந்து உறையூர் நாச்சியார்னு சொல்லிட்டு உறையூர்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. வருஷத்துல ஒரு முறை ரங்கநாதர் வந்து இங்க இருந்து அங்க போயிடுவார். அந்த கோயிலுக்கு உறையூருக்கு போயிடுவார். அங்க போயிட்டு இரவுலாம் வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு மறுநாள் காலையில இங்க வருவார். இங்க வந்தோன்னா ரங்கநாச்சியரை கதவு அடைச்சிருவாங்க. ஏன் கதவு அடைக்கணும் ரங்கநாதர் கேட்பாராம், நம்பெருமாள் கேட்பாராம். கேட்ட உடனே உன்னுடைய கேசன்னா கூந்தல் கலைஞ்சிருக்கு, நீ வச்ச பொட்டுலாம் அழிஞ்சிருக்கு, உன்னுடைய திருமணியில அங்கங்க வந்து பெண்கள் வந்து தொட்ட மாதிரி அடையாளம் தெரியுது, அதனால நேத்து நீ எங்கே இருந்தியோ அங்கேயே இன்னைக்கு போயிருன்னு கதவு அடைச்சிருவாங்களாம். தாயார் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி சொல்லு. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவர் யாரோ தூது விடுவாரா, ரங்கநாதர் யாரையோ தூது விடுவாரா. யார் சொல்றேன்னு தாயார் கேட்க மாட்டாங்களாம். யார் சொல்றதையும் கடைசியில் நம்மாழ்வார் வருவாராம். நம்மாழ்வார் வந்து உலகத்தையே கரைச்சி குடிச்சவர். அவருக்கு ஒன்றும் தெரியாதா, எல்லாம் தெரியும். உனக்கு என்ன ஒன்றும் தெரியாதா, நீ பூமியினுடைய சொரூபம், பொறுமையினுடைய சொரூபம். நீயும் அவரும் சேர்ந்துருந்தா தானே எங்களை மாதிரி ஆத்மாக்கள்லாம் வாழ முடியும். நீங்கள் 2 பேரும் தனித்தனியாக இருந்தால் என்ன ஆக போகுது, ஒன்றும் இல்லை. நீ உன்னுடைய சிரிச்ச முகத்தை பார்த்தோம்னா தான் எங்களுக்கு மங்களம், அவர் சந்தோஷமா இருந்தா தான் எங்களுக்கு மங்களம். நீங்க தனித்தனியா இருக்கிறதுல மங்களமே இல்லை, தயவு செஞ்சு அவரை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்பெருமாள் வந்து தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாளாம். ஸோ நம்மாழ்வார் பிரார்த்தனை பண்ணுவான். அப்போ பெரியவர் சொல்றத நான் கேட்கிறேன், உள்ள வரலான்னு தாயார் சொல்லுவாங்களா. பெரியவர்னா யாரா, பரம்பரையை சொல்றாங்க. நம்மாழ்வார் பெரியவர் சொல்றத நான் கேட்கிறேன், அதனால உங்களை நாங்க மன்னிச்சுட்டோம், உள்ள வரலாம். தாயாரை யார் சொல்றதை கேட்கிறா, பரம்பரை சொல்றத கேட்கிறா. இப்போ பரம்பரை யார் அப்படின்னா சாட்சாத் பகவானே,
சாட்சாத் பகவானே. அவங்க நல்லா கவனிக்கணும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கவனிக்கணும். எப்பவுமே நீ கவனிக்க வேண்டியது சாஸ்திரம் சொல்றத சொல்றாங்களா. நமக்குதே சாஸ்திரமே தெரியாது, உங்களைத்த நல்லா ஏமாத்தலாமே, உங்களைத்த நல்லா ஏமாத்தலாம். ஒருத்தர் சொல்லுவேன், ஆத்தா சொல்லிட்டா மங்களம் நடக்கும், ஆத்தாட்ட போய் ஒரு பேசிட்டு வருவாரு. ஏன்னா ஆத்தா அவருக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கு. போய் ஆமா ஆமா சொல்லிட்டா உனக்கு நல்லதே நடக்கும். ஆத்தா என்னடா சொல்லுச்சுன்னு கேட்டா இல்ல, நிறைய பேருக்கு வந்து சம்பாதிக்கணும், அதுக்கு உழைச்சு சம்பாதிக்க வேணாமா? சம்பாதிக்கணும், ஆமா சம்பாதிக்கணும்ல. எப்படி சம்பாதிக்கணும்? ரைட், உழைச்சுதான் சம்பாதிக்கணும். ஆத்தா சொல்லிட்டா, ஐயா சொல்லிட்டார், முருகன் சொல்லிட்டா, முருகையா சொல்லிட்டா, மூக்கையா சொல்லிட்டாலாம் சொல்லக்கூடாது. இப்படித்தான் நிறைய அந்த உலகத்துல இருந்த பட்சத்துல ஒரு சில நேரங்கள்ல இந்த மனிதர்களுடைய தவிப்புல, மனிதர்களுடைய சில சங்கடங்கள்ல நல்லா கவனிங்க, 6 விஷயம் எல்லா குடும்பத்திலும் நடக்கும். நீங்க போய் அங்க உட்காந்து 6 விஷயத்தை தான் ஸ்கேன் பண்ணுவான். உங்களுக்கு இது நடந்துச்சா? இந்த ஒரு வாரம் உங்களுக்கு பண கஷ்டமா இருக்குமே, ஆமா சாமி ஆமா நம்ம சொல்லுவோம். இந்த ஒரு வாரம் உங்களுக்கு பண கஷ்டமா இருந்திருக்குமே, தலை ஒரு தடவை ஆட்ட வேண்டிய தலை 4 தடவை ஆடும். ஆமா சாமி ஆமா. நீங்க தூக்கத்துல ரொம்ப அப்படியே கண்ணாப்பினான்னு கவலைப்பட்டிருப்பீங்களே, கவலை கொஞ்சம் நெஞ்ச கவலை இல்லை சாமி, வண்டியா கவலை. இதெல்லாம் ஒரு 6 விஷயம் இருக்கு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே உலகத்தை ஏமாத்தலாம். ஒரு மாரியாத்தா போட்டோ, இல்லைன்னா ஒரு சூலாயுதம், கையில ஒரு கருங்காலி கம்பு, ஒரு எலும்புச்சம்பளம், கொஞ்சம் வேப்பலை, உங்க திருமேனி புல்லா குங்குமத்தை பூசிக்கிட்டோ இல்லைன்னா திருநீரை பூசிக்கிட்டோ உட்காந்துன்னு வச்சிங்களேன், அவ்வளவுதான். நீங்க தான் பேமஸ் சாமியார், நீங்க தான் பேமஸ் சாமியார். இங்க அதெல்லாம் தெரியாது. இங்க தெரியுற ஒண்ணு ராமநாமம் தான். ராமன் இருக்கு. நம்ம எல்லாரும் எதை நோக்கி பயணப்படணும்? விடுதலையை நோக்கி. எதை நோக்கி? விடுதலையை நோக்கி. இங்க ஒரே வழிபாடு ராமநாமம் தான், ஒரே வழிபாடு ராமநாமம் தான். அது தெரியும் இது தெரியும்னா அள்ளி விட மாட்டோம். எங்களுக்கு எல்லாமே தெரியும். கிட்ட வந்து கேட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது. கிட்ட வந்து உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் அரட்டி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிடுவோம். ஏன்? ராமநாமத்தை தவிர எங்களுக்கு உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ராமநாமம் ஒரு வேதம், ராமநாமம் ஒரு வேதம். அதை நாளும் சொல்லும் மனமே வைகுண்டம் திரும்பும் மனமே, நாளும் சொல்லும் மனமே வைகுண்டம் திரும்பும் மனமே. இதை தவிர உலகத்துல எந்த வேதத்தையும் ஓத தேவையில்லை. இதுதான் நம்ம வழிபாடு. சரி, இதுக்கு என்ன சுவாமி வேணும்? ஒண்ணு வேணாம், நீங்க மட்டும் வந்தா போதும். நீங்க மட்டும் வந்தா போதும். நீங்கன்னா என்ன? நான் இந்த ஜாதிங்கிறதுலாம் வெளியில விட்டுறணும், நான் இத்தனை வயசுங்கிறதுலாம் வெளியில விட்டுறணும். இங்க வந்தா எப்படி இருக்கணும்? பக்தி இருக்கணும். என்ன இருக்கணும்? பக்தி மட்டுமே இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. ராம் ராம் ஆத்மாத்மான பக்தி இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ யாரு நம்ம வந்து நல்லா கவனிக்காத சொல்ற, யாருடைய அந்தரங்க பகவானுடைய அந்தரங்க சக்தி யாருமே அறிய முடியாது. தன்னுடைய அந்தரங்க சக்தியை ஒரு சில ஆச்சாரியர் மேல அவர் பூத்துறார், ஒரு சில ஆச்சாரியர் மேல அவர் பூத்துறார். நல்லா கவனிங்க. வேதம் வந்து ஒரு இடத்துல சொல்லிருச்சு, ஸ்ரீமடம்னா இப்போ கோமடமும் சரி, ஸ்ரீமடமும் சரி, இப்போ மடங்கள்னு வச்சு மடங்களுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கு. அந்த தத்துவத்தை வந்து யாரும் மீறக்கூடாது. ஏன் அப்படின்னா மடங்கள் தத்துவம் வேதத்தினுடைய தத்துவம், மீறக்கூடாது. அப்போ ஸ்ரீமடம் சொல்லி அந்த மடத்தை ராகவேந்திர சுவாமி வந்து ஆண்டுகிட்டு வர்றார். அங்க வந்து பரம ஏழை, ஜாதியில தாழ்த்தப்பட்டவன், பரம ஏழை. போய் விறகு உடைச்சான், கூலி வேலை பார்த்தா, ஏதாச்சும் காட்டுல மேட்டுல கிடக்கிற பழங்களை பறிச்சா, கூலி வேலை பார்த்தா தான் சாப்பிடலாம் அப்படிங்கிற பரம ஏழை. ராகவேந்திர சுவாமி ஒரு ஆஞ்சநேயர் கோயில சாதுர்மஷ்ய விரதத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன விரதம்? சாதுர்மஷ்ய விரதம். சாதுக்கள் வந்து வருஷத்துல 4 மாசம் விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் எதுக்கான? உலகத்துக்காக. இந்த விரதத்தை ஃபாலோ பண்றவங்க தான் ஜெகத்குரு. இந்த விரதத்தை அவங்க என்ன பண்ணிருக்கணும்? சன்னியாசியா இருக்கணும். அந்த சன்னியாசி இந்த 4 மாச விரதத்தை அனுசரணை பண்ணிருக்கணும். இத பண்ணுனா அவங்க ஜெகத்குரு. ஏன் அப்படின்னா அந்த 4 மாச விரதம் ஜெகத்துல உள்ள எல்லா ஜீவன்களுக்கு நல்லது நடக்கணும். அவங்க தன்னை அமர வச்சுக்கிறாங்க. ஒரு இடத்துல ஆரம்பிச்சாங்கன்னா அந்த இடத்துல முடிச்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போவாங்க. ஒரு சன்னியாசி, நல்லா கவனிங்க, ஒரு சன்னியாசி அதிகாலையில ஒரு ஊர்ல வந்துட்டாரு. இரவு அதிகாலையில சேவல் கூவும்ல, சேவல் கூவுறதுக்குள்ள மாடு வந்து பால் பீச்சுவாங்கல்ல, அந்த பால் பீச்சுற வந்து காலையில தான் பீச்சுவாங்க, அதிகாலையில.
அந்த பால் சத்தம் கேட்கறதுக்குள்ள ஊரை காலி பண்ணிடணும் ஒரு சன்னியாசி. இப்படித்தான் எல்லா காலங்களிலும் இருக்கணும். அதை சாதுர்மஷ விரதத்தை ஃபாலோ பண்ணும்போது மட்டும் எந்த கோயிலில் ஆரம்பிக்கிறாங்களோ, எந்த ஊரில் ஆரம்பிக்கிறாங்க, அதே ஊரில் 4 மாதம் தங்கணும். அதை முடிச்சுட்டு தான் அடுத்த ஊருக்கு போகணும். அப்படி சுவாமி வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஊரில் ஆரம்பித்தார், அங்கேயே வந்து சாதுர்மஷ விரதத்தை ஃபாலோ பண்ணுறார். முதல்ல என்ன விளக்கு? முதல் மாதம் என்ன விளக்கு? நீங்கள் மட்டும் மண் விளக்கு பித்தாளை விளக்குன்னு சொல்லிடாதீங்க. கீரை. என்ன விளக்கு? கீரை. ரெண்டாவது என்ன விளக்கு? தயிர். மூணாவது என்ன விளக்கு? பால். நாலாவது என்ன விளக்கு? உளுந்து. இதை ஃபாலோ பண்ணுவான். இப்படி ஃபாலோ. இது வந்து ஒரு விதமான மெடிசன், இது ஒரு விதமான மருந்து. அதை நான் அப்புறம் சொல்றேன். அது செப்டம்பர்லேருந்து ஆரம்பிக்கும். செப்டம்பர்லேருந்து ஜனவரி எதி வரும், டிசம்பர் கடைசி எதி வரும். நான் சொல்கிறேன், அதை விவரம் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இதை வந்து இதை ஃபாலோ பண்ணி இப்போ நம்ம ஆமாம். அதனால வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பரம ஒரு ஏழை வந்து அவங்கள அந்த காலகட்டத்தில் வந்து அந்த தாழ்த்தப்பட்டவங்களாம் கோயிலுக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது சுவாமியை வந்து இப்படி மறைஞ்சு அவர் பார்ப்பாராம். எதுக்காக சொல்ல வர அப்படின்னா, பகவான் தன்னுடைய அந்தரங்க சக்தியை ஒரு சில பேர் மேலே மட்டும் ஆவகனம் பண்ணுவார். அந்த அந்தரங்க சக்தியை ஒரு சில பேர் மேலே மட்டும் அதை அறிய வைப்பார், ஆவகனம் பண்ணுவார், அழிப்பார். அந்த அழிக்கிறவங்க மட்டும்தான் சட்ட புத்தகத்தில், வேதங்கிற சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்ட சில விஷயங்களை மாற்றி எழுத முடியும். எல்லாராலும் எழுத முடியாது. இப்போது அரசியல் சாசன சட்டம் இருக்குது, அதை ஏற்றிட்டு ஒருத்தர் போயிட்டார். அதே விஷயங்களில் இப்போ ஒருத்தருக்கு நம்ம தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அதை ஃபுல்லாக அப்படியே வந்து கவுண்டிங் பண்ணுவாங்க, அதை ஃபுல்லாக படிப்பாங்க. அதில் எல்லா விஷயத்தையும் கோர்த்து இந்த சட்டத்தை மாற்றி எழுதலான்னு யார் எழுதுவா? நீதிபதி மட்டும்தான் எழுத முடியும். ஏன் நீதிபதிக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்கு? இந்த நாட்டை ஆள்ற உயர்ந்த குடியான குடியரசுத் தலைவர் அவங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கும் போதே உங்களுக்கு இந்த என்ன கொடுத்திருக்கு? மாத்தி எழுதுற சட்டம் கொடுக்கப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார். யார் பண்ணி வைக்கிறா? குடியரசுத் தலைவர், முதல் ஜனாதிபதி. அவர் பண்ணி வைக்கிறார். அந்த ஜனாதிபதியா ராமன் நினைச்சுக்கோங்க, நீதிபதியா ஆச்சாரியார்கள் நினைச்சுக்கோங்க. நீதிபதி யாரு? ஆச்சாரியார். ராமானுஜரோ, ராகவேந்திரரோ, போதேந்திராலோ, தியாகராஜ சுவாமிகளோ, துக்காராமோ இப்படி நினைச்சுக்கோங்க. சாரி. அப்போ ராகவேந்திர சுவாமிகிட்ட அந்த பரம அந்த தாழ்த்தப்பட்ட அந்த நபர் வந்து இப்படி ஒளிஞ்சு நமஸ்காரம் பண்றார். குரு திருமேனி காணுதல் வந்து தெளிவு, குரு திருமேனி காணுதல் வந்து மோட்சம். குருநாதருடைய திருமேனியை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சத்வ குணம் வரும். நமக்கு வந்து நல்ல குணத்தை தவிர வேற எதுவுமே வராது, சத்வ குணம் வளரும். அந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவர் போன பிறவில வந்து இன்னொரு அவதாரம். அதனால இந்த பிறவில வந்து கர்மன் பலனா அந்த ஒரு தாழ்ந்த குலத்துல அவர் பிறந்து குருநாத திருமேனியை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க முத நாள் போயிருச்சு, 2ஆம் நாள் போயிடுச்சு, 3ஆம் நாள் சுவாமியும் கவனிச்சுட்டார். அந்த ஆத்மாவை உள்ளவான்னு கூப்பிட்றா. சுவாமி நான் வந்து உள்ள வரக்க தீண்டத்தகப்படாதவன் அப்படித்தானே சொல்லுவாங்க. தீண்டப்படாத சுவாமி, என்னையெல்லாம் இந்த ஊர் வந்து ஊருக்குள்ளெல்லாம் கோயிலுக்குள்ளெல்லாம் விடாத சுவாமி, நாங்கள்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னோன்னா சுவாமி கூப்பிட்றாரு. இவர் தான் மங்களமூர்த்தி இல்லை, குருநாதர் வந்து மங்களமூர்த்தி. அவர் சொல்றார், அசால்ட்டா கூப்பிட்றாரு, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா எல்லாரும் போறாங்க. எல்லாரும் போனோன்னா எதுக்காக சொல்ல வரனா, வேமா முடிச்சிடுற மணி ஆயிட்டு. குருநாதரை பார்க்கும்போது காணிக்க கொடுக்கணும், தாங்கிட்ட இருந்தது ஒண்ணுமே இல்லை. அங்கங்க அவருடைய பாத்திரங்கள்லாம் தேடி பார்த்துட்டு எல்லாத்தையும் ஏதாச்சும் தானியம் இருக்குமான்னு, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் சாஸ்திரம் அங்கீகரிக்கப்பட்ட தானியம் இருக்குமான்னு பார்க்குற எதுவுமே இல்லை. அங்கீகரிக்கப்படாத கடுகு இருக்கு. என்ன இருக்கு? கடுகு இருக்கு. இந்த கடுகு எடுத்துக்கிட்டு குருநாதரை பார்க்கணும்னா காணிக்கையோட தான் பார்க்கணும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, கடுகு எடுத்துக்கிட்டு முடிச்சுக்கிட்டு ஒடியாரார். குருநாதர் பார்த்தோன்னா உள்ள கூப்பிட்டோன்னா பதட்டத்தில் உள்ள போய், சுவாமி நீ தான் எனக்கு கண்கண்டத்தையும் கலியுகத்தையும் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எல்லாம் மூலராமர் பிரசாதம் கிடைக்காது. யாருக்கு மூலராமர் பிரசாதம் கிடைக்கும்? மூலராமர் பிரசாதம், மூலராமர் அபிஷேக தீர்த்தம், சுவாமியுடைய சரணாமிர்தம் எல்லாத்தையும் பருகிட்டு சுவாமியே சரணாகதின்னு சொல்லி அங்கேயே இருந்துட்டேன். அப்போ அவர் கொடுக்குறாருல, ஏதாச்சும் என்னை கொண்டு வந்தேன்னு குருநாதரே கேட்குறாரு. ஏன் அப்படின்னா, போன பிறவியில் ஒரு தொடர்பை இந்த தொடர்போடு அத்து விட போறாரு. ஞான குருநாதருக்கு மட்டும்தான் அது தெரியும். யாரை எங்கே கலட்டி விடணும், யாரை எங்கே அத்து விடணும் ஞான குருவுக்கு தெரியும். அப்போ போன பிரிவில் உள்ள சங்கல்பத்தை, சில விஷயங்கள் அவனுடைய தோஷத்தை போக்கணும் அப்படிங்கிறக்கா இவரா வாயை திறந்து கேட்கிறார். ராகவேந்திர சுவாமி யார்கிட்ட எதுவும் கேட்க மாட்டார். உங்கள்கிட்ட ஒன்று வாங்குறாரு அப்படின்னா அது பரம பவித்திரம். நீங்களாம் நினைக்கலாம் அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு, நீங்க முட்டி எழுதா கூட செய்ய முடியாது. அப்படியே நீங்களாம் அப்படி உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா தவறாம செய்யுங்க. 100% சத்தியம். சரி. அப்போ அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க, நீ என்ன கொண்டு வந்திருக்க? சுவாமி சொல்லி ரொம்ப மறைவா, ரொம்ப பவித்திரமா, ரொம்ப மங்களமா அந்த கடுகை மட்டும் கொடுக்குறாரு. சுவாமி இது கடுகு அங்கீகரிக்கப்படாத கடுகு. ஒன்றும் பிரச்சனை சொல்லி நல்லா கவனிங்க.
சட்ட புத்தகத்துல, வேத சட்ட புத்தகத்துல பகவானுடைய பிரசாதத்துல கடுகு சேர்க்கக்கூடாது. கடுகு சேர்க்கக்கூடாது. பகவான் பிரசாதத்துல கடுகு சேர்க்கக்கூடாது. ஆமா, வேத சட்டம் அப்படிதான் சொல்லுது. சுவாமி மாத்துறாரு. சுவாமி என்ன பண்றாரு? பக்தன், பரம தூய பக்தன், இவன் கொடுக்குற அந்த காணிக்கைய சுவாமி முழுசும் அங்கீகாரம் கொடுக்குறார். நான் ஏத்துக்கிட்டது உனக்கு எப்படி தெரியுமா? இன்னைக்கு பிரசாதத்துல அதை கலந்துட்டு நானே சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. நல்லா கவனிங்க, வேதங்கிறது பகவானுடைய சட்டம். பகவான் சொன்னதை யாரும் மாத்தக்கூடாது, இதான் உண்மை. அவருக்கு மாத்துறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ராமனே கொடுத்தான். யார் கொடுத்தா? ராமனே கொடுத்தா. எப்படி கொடுத்தாரு? இந்த உலகத்துல இந்த மாதிரிலாம் சில மாற்றங்கள் பண்ணல அப்படின்னா நான் இருக்கிறது மக்கள் அறிய மாட்டாங்க. நான் இருக்கிறத நிலைநாட்டவே ராகவேந்திரர் பண்ற வேலை. நான் இருக்கிறத நிலைநாட்டணும் அப்படிங்கிற அந்த வேலை தான் யார் பண்ணணும்? ராகவேந்திரர் பண்ணணும். அப்படிங்கிறதுனால ராகவேந்திரர் மகாபிரபு பகவான் எங்க போனாலும் ராம பிரச்சாரம் தான். ராமனை பத்தி ராகவேந்திரர் பேசாத உபன்யாசமே இல்லை, அவர் பேசாத பிரவச்சனமே இல்லை. எங்க போனாலும் ராமனை பத்தி தான் லவாகுசா மாதிரி பேசுவார். ஸோ யாருக்கு அந்த அதிகாரம் கிடைக்கும் அப்படின்னா ஆச்சாரிய பரம்பரைக்கு மட்டும்தான் அது அதிகாரம் கிடைக்கும். அதனால அவங்க சொன்ன கண்ணை மூடிக்கிட்டு நம்ம நம்பணும். அதே மாதிரி அவங்க சொன்னாங்க அப்படின்னா பக்தியில நம்ம விழிப்பா இருக்கணும். அவங்க சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? வேற ஒன்றும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? 100% உதாசீனப்படுத்தக்கூடாது. பகவானுடைய வார்த்தை. அதனால இதுல விளக்கத்திலே இந்த 17வது பதத்துக்கே போகல போல் இருக்கே. விளக்கத்திலே பொழுது போயிருச்சு. கிருஷ்ண கிருபை. அதனால யார் சொல்றேன்ல, ஒரு சில பேர்லாம் இப்போ நான் வெளி உலகத்துல நடக்கிறத நான் வெளிப்படையான கூட நான் சொல்றேன். 4 நாள் பக்தி பண்ணிட்டேன்னா அவன் பெரிய பக்தன் நினைக்கிறான். 3 வருஷம் தொடர்ச்சியா ஒரு கோயிலுக்கு போயிட்டா அப்படின்னா என்ன மிஞ்சின ஆளே இல்லைன்னு நினைக்கிறான். 3 வருஷம் போனதுக்கு அப்புறம் என்ன பண்றான்? இவனே சாமியாரா இவனே கற்பனை பண்ணிக்கிறான். ஆச்சரியம். இவனே சாமியாரா கற்பனை பண்ணிக்கிறான். அந்த சாமியை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கிறான் முதல்ல பிளான் பண்றான். எத்தனை வருஷம் போனதுனால? வெறும் 3 வருஷம் போனதுனால சரி 3 வருஷம் போயாச்சு, அந்த சாமியை வச்சு நம்ம என்ன சம்பாதிக்கலாம் கணக்கு போடுறேன். அவர் கால்குலேட்டரே பண்ணிடுறேன். வாரத்துக்கு போனா இது, நாளுக்கு போனா இது, மாசத்துக்கு போனா இது, வருஷத்துக்கு போனா இது, கால்குலேட்டர் பண்ணி சரி ரைட் நம்ம ஒரு குடிசை போட்டுருவோம். 100% மக்கள் மனதில் உள்ளது தான் சொல்றேன். நம்ம ஒரு குடிசையை போட்டுருவோம். என்ன குடிசை? ராம குடியல்தேன், கிருஷ்ண குடியல்தேன், தியான குடியல்தேன், வியாபார குடியல்தேன். இப்படி மக்கள் மனத்துல நல்லா கவனிங்க. முதல்ல நம்ம நல்லா பக்தி பண்ணணும். நல்லா பக்தி பண்ணணும். உங்களை வச்சு இந்த உலகத்துல ஏதாச்சும் அவன் வேலை பண்ணணும்னு நினைச்சானா நீங்க தப்பவே முடியாது. 100% உங்களை வச்சு இந்த உலகத்துல அவன் வேலை பண்ணணும் நினைச்சிட்டான் அப்படின்னா நீங்க தப்புவீங்களா? நாளைக்கே தூக்கி போட்டு சன்னியாசம் கொடுத்துருவேன். நாளானைக்கே உங்களை சாமியாரை மாத்தி ஊரா அலைய வச்சிருவேன். இதான் அவன் எழுதின எழுத்து. அவன் எழுத்துல நாமெல்லாம் ஆசைப்பட்டு உள்ள போய் என்ன பண்ணக்கூடாது? விழுகக்கூடாது. நாம பண்ண வேண்டியது பக்தி. அதை திரும்ப நான் பதிவு பண்றேன். பரம்பரை சொல்றது நாம பண்ண வேண்டியது பக்தி. பகவான் அதைத்தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். பக்தியை தவிர வேற எதையுமே அவர் எதிர்பார்க்கல. அப்படியே நீங்க உங்க பக்தி விசேஷமா மாற என்னாகும்? உங்களை வச்சு இந்த உலகத்துல ஏதாச்சும் பண்ணணும் அவர் முயற்சி பண்ணாருன்னா சத்தியமா பண்ணுவார். 100% நடக்கும். காலம் பார்த்து கருணை செய்வார் மகாபிரபு. இது நம்ம கோயிலை பொறுத்து சொல்ல, வெளி உலகத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 3 நாள் போயிட்டா முருகாங்கிறான், 4 நாள் போயிட்டா நாராயணாங்கிறேன், 5 நாள் போயிட்டா ஐயோன்னு கத்துறேன். ஐயோன்னு கத்துறேன். 6ஆம் நாள் போயிடுச்சுன்னா ஆத்தாதான். பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மஞ்சளை மூஞ்சி போல மஞ்சளை பூசிக்கிட்டு ஏரியாவுக்கு 4 குறி பார்க்கறவங்க இருக்காங்களா இல்லையா? இப்ப 10. நான் கவனிக்கும் போது 4 ஏரியாவுக்கு 4 குறி பார்க்கறது. ஏன் அப்படின்னா 4 வாரம் கோயிலுக்கு போயிட்டா ஆத்தா இவளுக்கு வந்துட்டா. நல்லா கவனிங்க. அறியாமை உள்ள மக்கள் இப்போ நல்லா கவனிங்க. என்ன நம்பி நீங்க வந்துட்டீங்க. கிருஷ்ண கிருபை பெருமை பேசக்கூட பகவான் என்ன நம்பி வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. மிகப்பெரிய பாவம். கோமடத்தை நம்பி வந்துட்டீங்க. அவர் பிரதிநிதியா நான் உட்கார்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உங்களுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நல்லதையும் என்ன சொல்லணும்? நல்லதை மட்டும்தான் சொல்லணும். உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத உங்களை நான் என்ன பண்ணக்கூடாது?
உலகத்துல ஏமாத்துறது மிகப்பெரிய பாவம். அது யார சொல்லி? கடவுள் பெயரை சொல்லி ஏமாத்துறவன் முட்டாள், நீண்ட காலம் நரகத்தில் வாழ்வான். நீண்ட காலம் நரகத்தில் வாழ்வான். 100% சத்தியம். அப்போ அந்த மனிதர்கள் வந்து அப்படி இருக்காங்கிறது முட்டாள்தனம். அவங்க ஏமாத்துறது, நரகத்துக்கு போறாங்க. போற மனிதர் எங்க போவாரு? போற மனிதர் எங்க போவாரு? நரகத்துக்கு. 100% நரகத்துக்கு தான் போவாரு. ஏன் அந்த மனிதர்கள் அங்க போறாங்க? அதுக்கு முதல்ல விட சொல்லுங்க. என்ன அறியாம? இல்ல இல்ல, ஒருத்தர் வந்து ஆத்தா வந்துருச்சு சொல்லி உட்கார்ந்துட்டாரு. அந்த ஆத்தா வந்தவர்கிட்ட பாமர மக்கள் ஏன் போறாங்க? எதுக்கா அங்க போறாங்க? முதல்ல அந்த கொஸ்டின் வாங்க. எதுக்கா அங்க போறாங்க? இல்ல இல்ல, நல்லா கவனிங்க. நான் சொல்றேன் அந்த பிரச்சனையும் நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன தெரியும்? கிருஷ்ண கிருபை. நல்லா கவனிங்க. ஒரு அம்மா, இப்படியே எடுத்துக்கோ, கதையாவே சொல்லிடுறேன். ஒரு அம்மா, ஓட்டு வீடு, முன்னாடி 2 ஆட்டுக்குட்டி. இப்படிலாம் சொன்னாதான் நீங்க நம்புவீங்க. ஓட்டு வீடு, 2 ஆட்டுக்குட்டி. அவர் வந்து கொத்தனாரு. இந்த அம்மா வந்து என்னவா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹவுஸ் ஒய்ஃப். ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹவுஸ் ஒய்ஃப். நல்லா கவனிங்க. இது கதையாவே நான் சொல்லிடுறேன். காலையில எந்திரிச்சாச்சு. எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். என்னை காலைல பார்த்தேன், தண்ணிக்கு சண்டை வந்துருச்சு. ஒரு செம்பு தண்ணி கொடு அப்படிங்கிறதுக்கு என்ன வந்துருச்சு? சண்டை வந்துருச்சு. எப்பவுமே நல்லா பேசுறவரு இன்னைக்கு தண்ணிக்கா சண்டை போட்டாரு. யாரோ எவ்வளோ பண்ணி போட்டான். என்னத்துக்காக? நேத்து நைட் நல்லா பேசினாரு, முந்தா நாள் காலைல நல்லா பேசினாரு, முந்தா நாள் நல்லா தான் பேசினாரு. இன்னைக்கு ஒரு எப்படின்னா, அந்த அம்மா அப்பதான் கூட்டிட்டு விளக்கமாரோட வாலியும் விளக்கமாரோட இவர் வேலையை கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இவரு வேலைக்கு ஒரு செம்பு தண்ணி கொடுன்னா போயிட்டு கையை கழுவிட்டு தான் தண்ணி கொடுக்கணும். அதுக்குள்ள இவர் கையான்னு குத்துறாரு, கையான்னு கத்துறாரு. தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள என்ன ஆச்சு? சண்டையே வெடிச்சிருச்சு. இந்த அம்மாவுக்கு ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனை? யாரோ எவ்வளோ நமக்கு செய்வன பண்ணிட்டா. என்ன பண்ணிட்டா? செய்வன பண்ணிட்டா. இல்லைன்னா நமக்கு எலுமிச்சம்பழம் உருட்டி விட்டா, 90 ஊதி விட்டுட்டா. என்ன ஊதி? 90 வாசம் வருதே சொல்லி எத்தனை இடத்துல நீங்களா பேசியிருப்பீங்க. என்னங்க நம்ம வீட்டுக்குள்ள 90 வாசம் அடிது, யாரோ ஊதிட்டாங்க, யாரோ ஊதிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா கிடக்கு, இங்கிட்டு பார்த்தா குங்குமமா கிடக்கு, இங்கிட்டு பார்த்தா வெத்தலை கிடக்கு, எலுமிச்சம்பழம் நம்ம வாசல்ல குடுகுடுன்னு ஓடி இருக்கு. குடுகுடுன்னு எலுமிச்சம்பழம் ஓடி இருக்கு. எலுமிச்சம்பழம் ஓடத்தே செய்யும், ஒரு இடத்துல நிக்காது. சின்ன பிள்ளைய உருட்டி விட்டுச்சுன்னா ஓடாம என்ன பண்ணுவோம்? ஓடாம என்ன பண்ணும்? அந்த அம்மாவுக்கு காலையில என்னாச்சு? யாரோ நமக்கு என்னமோ பண்ணிட்டா. நம்ம என்ன பண்ணணும்னா, யார்ட்டாச்சும் போய் குறி பார்க்கணும், இல்லைன்னா மந்திரிக்கணும். என்ன பண்ணணும்? மந்திரிக்கணும், குறி பார்க்கணும். இல்லைன்னா யாரு பண்ணுனான்னு தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம் இல்லை? யாரு பண்ணுனான்னு தெரிஞ்சுக்கணும், இதோ ரொம்ப முக்கியம். நேரம் அங்கே போயிடும். அந்த அம்மா நல்லா மங்களமா உட்காந்துருக்கும், ஏமாத்துற மாதிரியே உட்காந்துருக்கும். பொட்டுலாம் பார்த்துருக்கீங்களா? அவன் பொட்டு அப்படி ஒரு பொட்டா இருக்கும். மஞ்சள் அப்படியே பல பழக்கிற மஞ்சளா இருக்கும். சாரி எப்படி இருக்கும்? சாரி எப்படி கட்டியிருப்பாங்க? நீங்க பார்த்தா நம்புற அளவுக்கு சாரி இருக்கும். அது அப்படி இருக்கும். ஆமா. போன உடனே முதல்ல யதார்த்தமா தான் பேசுவாங்க. என்ன பிரச்சனை? காலைல நல்லா தான் இருந்தார், தண்ணி கொடுக்குற பிரச்சனை. நம்ம கிட்ட எல்லாத்தையும் கேட்டுருவாங்க. கேட்டு முடிஞ்சோன்னு இந்த ஆத்தாவை அழைக்கிறேன், இந்த ஆத்தாவை அழைக்கிறேன். அப்படியே இந்த அம்மா இப்படியே உட்காந்துட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். ராம் ராம். பகவான் வந்து லைவா வந்து ஆவாகனம் பண்ணுவாரு. ஒரு சில விஷயம் நம்ம தெரியணும் அவசியமே இல்லை, இயல்பாவே அது வந்து என்ன பண்ணுவாரு? காமிச்சு கொடுப்பாரு. அந்த அம்மா வந்து லேஸ் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். ஆடி டாய் கத்தும். நல்லா கவனிங்க. லேசா தானே ஆடிக்கிட்டு இருந்துச்சு. ஆத்தா வரப்போறா சொல்லிட்டு கத்தலாம் இல்ல. இது எதுவுமே கத்தாம கத்துமா? கத்துறதுல வெப்பீதி ஆயிடுவேன். கிருஷ்ண கிருபை. நல்லா கவனிங்க. உங்களை அங்கதான் உங்களை வந்து புத்தி பேதலிக்க வைப்பாங்க. அந்த சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா? எந்த தெய்வமே கத்தாது. முதல்ல நல்லா கவனிங்க. தெய்வமே முதல்ல வந்து மக்களை வாழ வைக்கும், எந்த தெய்வத்தை ஏமாத்தாது. இவங்களோட இருக்கலாம் தெய்வம் இல்லை.
அது ஒரு சில ரகசியம் சொல்லக்கூடாது. இவங்க கூட இந்த குறி பார்க்குறவங்க கூட இருக்கலாம் தெய்வம்லாம் இருக்காது. தெய்வம்லாம் இருக்காது. நான் அதுக்காக எல்லாத்தையும் நான் ப்ராடுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில நல்லவர்கள் இருக்காங்க, ஒரு சில நல்லவர் இருக்காங்க. நான் அந்த நல்லவருக்கு கூட நான் அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அது அவன் வேலை இல்லை. ஏமாத்துறவனும் அவன் வேலை இல்லை, நல்லவனுக்கு அது வேலை இல்லை. நல்லவனுக்கு என்ன வேலை தர? ராமன் அறிமுகப்படுத்தணும். நல்லவனுக்கு என்ன வேலை? ராமன் அறிமுகப்படுத்த. இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கிற என்ன பண்ணா அந்த நல்லா கூட உங்க பித்து பேதலிக்கிற அந்த கத்துறதுலதான் கத்துனோன்னு என்னாச்சுன்னா இங்க உடம்பு கொஞ்சம் ஆடி போயிடும். உடம்பு கொஞ்சம் ஆடி போயிடும். ஆடின உடனே அவர் என்ன சொன்னாலும் நம்புற ஸ்டேஜுக்கு இந்த உடம்பு போயிடும். போலீஸ்காரனை பார்த்தா சார் சொல்லுங்க சார். ஏன் பயம் வருது? அவர் வச்சிருக்கிற தடி. இயல்பா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போனா தெரியும். பொதுவா சொல்றேன், நல்லவர்களுக்கு பயம் வராது. திருடனை உள்ள கூட்டிட்டு போங்களேன். நான் இப்ப திருடனத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ தெளிவா உள்ளவன் ராமனை சிந்திக்கிறவன் அவனுக்கு வந்து இங்க எல்லாம் போக மாட்டான். அவனுக்கு பயமே இருக்காது. ஆத்தாவும் பார்த்தாலும் பயம் இருக்காது, அம்மா பார்த்தாலும் பயம் இருக்காது. ஆத்தா நீ போயிட்டு வான்னு கூட அவன் டாட்டா காமிப்பான் ஆத்தாவுக்கு. இப்ப யாருன்னா திருடன். நம்ம பேசுறது திருடன். எல்லா பக்கத்துலயும் வந்து என்ன பண்றவன்? திருட்டு வேலை பார்க்கிறவன், அடுத்தவங்களை கவனிக்கிறவன், அடுத்தவங்களை குடும்பத்தை கெடுக்கிறவன், அடுத்தவங்க பஞ்சியே பேசுறவன், எப்ப பார்த்தாலும் வந்து அவன் நல்லா இருக்கானே அவன் நல்லா இருக்கான்னு சொல்லி இவன் குமுறிக்கிட்டே இருக்கிறவன். இவன் எல்லாம் திருடன். இப்ப இந்த திருடன் வந்து போலீஸ்காரனை பார்த்தா பயப்படத்தானே வேணும். அங்க ஆத்தான்னு கத்துனோன்னா அவனுக்கு கொஞ்சம் பேதி ஆயிரும், கொஞ்சம் பேதி ஆயிரும். அப்போ வந்து என்னாச்சுன்னா உன் வீட்டுக்கு பக்கத்து வீடு 3வது வீடு இடிஞ்ச செங்கக்கல் இருக்கு பாத்தியா, எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்து வச்சிருப்பான். ஆமா அத்தா ஆமா, எங்கேயோ இவன் பார்த்து வச்சிருப்பான். நான் ஏரியாக்குள்ள தானே குறி பார்க்க போறோம். அந்த வீட்டுக்காரன் போகும்போது உன்னை ஒரு பார்வை பார்த்து இப்படி ஊதிட்டு போயிட்டான், போட்டு விடுவான் சும்மா சும்மா. உண்மை இதான். அப்படி போட்டு அவன் என்ன பண்ணுவான்? ஆமாத்தா ஆமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு காணிக்கை எவ்வளோ 500 ரூபா 100 ரூபா 300 ரூபா வச்சுட்டு கிளம்பு. ஒரு எலும்புச்சம்பளத்தை இப்படி உருட்டு பூமியில போட்டு உருட்டும். அந்த எலும்புச்சம்பளம் உள்ள இருக்கிற சாரெல்லாம் கதி கலங்கி போயிடும். அந்த எலும்புச்சம்பளம் போய் நீ வந்து நம்பிக்கையோட வாசல்ல கெட்டிக்க. பாத்தீங்கன்னா வாசல்ல மூட்டையா இருக்கும், வாசல்ல மூட்டையா இருக்கும். ராமனை நம்புற ஜீவன் நாம. படைக்கப்பட்ட ஜீவன் யாரை நம்பணும்? ராமனை நம்பணும். இருக்குமா? நான் அதான் சொல்றேன்ல, இதுல வந்து பலவிதமான குவாலிட்டி இருக்கு. அம்மன் கோயிலுக்கு போயிருக்கோம். அவர் அங்கே உள்ள பூசாரி குறி சொல்ற மாதிரி கிரியேட் பண்றேன், ஆனா சொல்லலை. ஆனா ஒரு அம்மா சாமி கூட வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பார்த்துட்டு இந்த கலக்கத்துல இருக்கு அப்படின்னு சாதாரண சாமி கூட வந்தாங்க சொல்றாங்க. அது இப்படி ஆனா அது நான் சொன்னபடி நடக்கிற மாதிரி இருக்கு. அதான் சொல்லலாம், எல்லா மனிதனுக்குமே 6 விதமான பிரச்சனை இருக்கு. எல்லா மனிதனுக்குமே இருக்கு. இந்த 6 விதமான பிரச்சனை வந்து படைக்க அப்படின்னா ஒரு நாணயத்துல வந்து பூவும் தலையும் மாதிரி படைக்கப்பட்ட மனிதனுக்கு அனைவருக்கும் நான் சொல்ற இந்த 6 பிரச்சனை இருக்கும். இந்த 6 பிரச்சனை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நீங்க ஏமாத்த ஆரம்பிச்சிருவீங்க. அதனால அதை நான் சொல்ல மாட்டேன். இந்த 6 எல்லா பிரச்சனை எல்லா மனிதருக்கும் இருக்கு. நானே சாமிகிட்ட கேட்டேன், நாளைக்கு காலையில ஒரு 9:30 மணிக்கு என்ன நடக்கும்னு சொல்ற ஆளை முன்னாடி கூட்டுவாங்க. எவ்வளவு பணம் வேணாம் தரேன் நான். அந்த மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலே இல்ல. பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஆமா, சாமியாடி சொல்றாங்க, நமக்கு என்ன இருக்கு நமக்கு தெரியாது. இல்ல அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டாம். நான் சொல்றேன்ல, இந்த உலகத்துல 3 பேர் வாயில சத்தியம் வரும். உத்தமன், குடிகாரன், பச்சை குழந்தை. இப்ப யாரு உத்தமன்? ஆச்சாரிய பெருமக்கள் தான் உத்தமர்கள். உலக சேமத்துக்காக வாழ்ற ஒரு சில பேர் மட்டும்தான் உத்தமர்கள். அந்த உத்தமர் வாயில பகவானுடைய நிதர்சனமே வரும். அதனாலதான் ஆச்சாரியருடைய வாயில இருக்கக்கூடாது, அவங்க சங்கடப்படுற அளவுக்கு நடந்துக்க கூடாது, முடிஞ்ச பட்சத்துல அவங்களோட ஒட்டி வாழ பார்க்கணும், இல்லை அவங்க விட்டு தூர போயிடணும் அப்படிம்பாங்க. குடிகாரன், அவனுக்கு கோட்டு கிடைச்சா போதும், எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் வாயில சில நேரம் சத்தியமே வருமா, சாஸ்திரமே சொல்லுது. பச்சை குழந்தை, அம்மா போகாத விழுந்துரும் சொல்லுவோம், விழுந்துட்டு தான் வருவோம். பச்சை குழந்தை வாயில சத்தியம் வருமா, உண்மை வருமா. இந்த 3 பேர் தவிர உலகத்துல யார் சொன்னாலும் அது பிராடு. அடுத்த நிமிஷம் நடக்க போறது யாரும் சொல்லக்கூடாது. தெரிஞ்சா கூட என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. தேவ ரகசியம், தேவ ரகசியம். இப்போ குருநாதர்லாம் தேவாதி தேவன். இவர்கிட்ட போயிட்டு பிரபு என்னுடைய நாளைக்கு நான் இருக்கேன், நீ போயிட்டு வா அப்படின்ட்டு. நாளைக்கு நான் இருக்கேன், என்ன முதல்ல என்ன பண்ண, விஸ்வாசி, நீ கிளம்பு, ஓம் பொழுது ஏன் பொழுது அப்படின்ட்டு. தெரிஞ்சா கூட என்ன பண்ண மாட்டாரு. நல்லா கவனி, என்ன நீ சரணாகதி பண்ணிட்டீன்னா உன்கிட்ட வர எந்த துன்பமும் என்ன நாடிட்டு தான் உன்கிட்ட வரும். உன்னை
என்னை நாடிட்டு தான் வரும். நான் சொல்லுவேன் அவனால் இவ்வளோ வெயிட்டு தூக்க முடியும், இதுக்கு மேலே தூக்க முடியாது, பாதி என்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு நான் சொல்லிடுவேன். பாதி அவர் வாங்கிக்குவார், காவாசி நமக்கு அனுப்புவார். ஏன் அப்படின்னா அந்த காவாசி நம்ம பண்ண கருமா, நம்ம பண்ண கருமா. முக்காவாசியை வாங்குற ஒரு ஜீவனை நம்புறதை விட்டுவிட்டு ஒன்றுமே இல்லாதவனை போய் நம்ம நம்பிக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? கால விரயம். இப்போ நான் சொன்னதெல்லாம் கதை இல்லை, இந்த உலகத்தில் நடக்கிற ஏமாத்து வேலை, இந்த உலகத்தில் நடக்கிற ஏமாத்து வேலை. ம் நாங்க இருந்ததுல எங்க மச்சான் மகனுக்கு முடியும் உடனே குறி பார்க்கணும், அந்த கோடாங்கி வச்சு அடிப்பாங்க. அவரையெல்லாம் கூட்டிட்டு வந்தாச்சு. ஆனா அந்த பிள்ளை வந்து வீட்டுக்கு போக கூடாது நிலைமை இருந்தாலும் அந்த நாள் தெரியாம அவர் பாட்டுக்கு வந்த வேலைய அடிச்சு என்னென்னமோ சொல்றாரு. அப்பத்தே நான் நினைச்சேன் இது வந்து சொல்றதெல்லாம் போய் அப்படி உள்ளவரை இது கிருஷ்ணகிருபை. இல்லை முதல்ல வந்து நல்லா கவனிங்க, நாம ஏன் அங்கே போகிறோம் அப்படின்னா நாம வந்து அறியாமையில் இருக்க. ரெண்டாவது நாம வந்து தவறான மனிதர்கள். தவறான மனிதர்கள்கிட்ட தப்பு நடக்கும், தவறான மனிதர்களுக்கு தவறான இடத்துக்கு போகிறதுக்கான எண்ணங்கள் வரும். நல்லவர்கள் நல்லவரைத்தான் தேடுவாங்க, நல்லவர்கள் நல்லவங்களை மட்டுமே தேடுவாங்க. உத்தமர்கள் துணை நாடு. இப்போது நம்மக்கிட்ட நல்லது மட்டுமே இருக்கு அப்படின்னா நம்ம யாரை நாடுவோம்? நல்லவர்களை தான் நாடுவோம். திருடன் யாரை நாடுவான்? திருடனைத்தான். குடிகாரன் யாரை நாடுவான்? குடிகாரனை. கேப் மாதிரி முள்ள மாதிரி யாரை நாடுவான்? அந்த மாதிரி தான். இப்போ நாம நல்லவர்கள்னா நாம யாரை நாடுவோம்? நல்லவரை நாடுவோம். யார் நல்லவர்? அவர் நீங்கவே மாட்டோம். இப்போ இங்கேருந்து ஒரு சில பேர்லாம் போகிறாங்கல்ல, எந்த குவாலிட்டி நீங்களே தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணகிருபை. அதான் சொல்கிறேன், இங்கேருந்து நீங்கிறாங்கல்ல அவங்க இப்போ எந்த குவாலிட்டின்னு தெரிஞ்சுக்கோங்க. திருடன் அப்படின்னா பொதுவாக சொல்கிறேன், வெளி உலக மனிதர்கள். இப்போ இங்கே வந்து அவங்களுக்கு வந்து வேலை இல்லை, இங்கே உத்தமர்களுக்கு தான் வேலை, நல்லவர்களுக்கு தான் வேலை. அவரோட கனெக்ட் ஆக முடியும். உத்தமர்களுக்கு நல்லவர்களுக்கு தான் வேலை. காலம் இருக்கு உங்களுக்கு உணர்த்தும், காலத்தோடு நீங்கள் எல்லாத்தையும் பார்க்க தான் போகிறீங்க. ராமன் இருக்கா, ராமநாமமே மோட்ச சாதனம். ராமன் ஒருவனே தெய்வம், நாமமே மோட்ச சாதனம். பகவான் நாமமே நம்மளை வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போகும். ஸோ அவருடைய நாமத்தை ஆழமாக ஜெபம் பண்ணுங்க. ஸோ அவருடைய நாமத்தை கொண்டாடுங்க. அவரை பற்றி சிந்திக்கிறது நமக்கு சத்வகுணம். அவரை பற்றி சிந்திக்கிறதே நமக்கு சத்வகுணம். இந்த கலியுகத்தில் பகவான் அச்சவதாரமாக தான் பகவான் வந்து அவதாரம் பண்ணியிருக்காரு. அந்த அவதார திருமேனியை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம திருமேனி என்னாகுமா? சத்வகுணமாக மாறிடுமா. அதனால தான் பகவானுடைய அச்சாவதாரத்தை நம்ம வந்து கண் மூடி பார்க்காம கண் திறந்தே பார்க்கணுமா. அவர் எப்படி இருக்காருன்னு கண்ணை திறந்துக்கிட்டே பார்த்து அவர்கிட்ட இருக்கிற சத்வகுண திருமேனியை பார்த்து நம்ம சத்வகுணத்தை அடையணும். அதனால பகவான் இப்போ அவதாரம் எந்த அவதாரமாக இருக்காரு? அச்சாவதாரமாக இருக்காரு. அந்த அச்சாவதாரம் சத்வகுணமாகவே இருக்காரு, தூய்மையாக இருக்கார். இந்த வீட்டுக்கு முன்னாடி பெரிய திருஷ்டி பொம்மை மாதிரி மாட்டாங்க, அதெல்லாம் அவங்க கொஞ்சம் அழகா மாட்டாங்க, இதே அகோரமா மாட்டாங்க. இந்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் வந்து ஒரு யோக புருஷர். அவர் ஒரு யோக புருஷர். என்னை பார் யோகம் வரும் சொல்லி கழுதையை மாட்டி வச்சிருப்பாங்கல்ல. ஏன் இவரை மாட்டி வச்சிருக்கா அப்படின்னா அவர் வந்து சுயநலம் இல்லாத ஒரு பூதகணம். அவர் அந்த ஒரு திசி பொம்மை வைப்பாங்கல்ல, அவர் ஒரு பூதம். அந்த பூதம்னா எல்லாத்துக்கும் சுயநலம் இருக்கு, இவருக்கு மட்டும் இல்லையா. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அது நம்ம பேசக்கூட இருந்தாலும் லேசா அப்படி மேலாப்புல பேசிட்டு போயிட. ஒரு வேலைக்காக வந்தாராம். அந்த வேலையை கொடுத்தது கடவுள்னா எந்த கடவுள்னு கேட்காதீங்க, நம்ம பகவான் கொடுக்கல, நம்ம பகவான் ராமன் கொடுக்கல. ஒரு தேவதை அந்த ஒரு வேலையை கொடுத்துருக்கு. அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ எனக்கு என்ன வேலைன்னு சொன்னா எல்லா வேலையும் கொடுத்துருக்காரு. எல்லா வேலையும் கொடுத்ததுக்கு திரும்ப வேலையா கேட்டுக்கிட்டு இருக்காரு. சின்சியரா சரியா அந்த வேலையை பார்த்து முடிக்கிறதா அவருடைய வேலை. இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா கொடுத்த கடவுளுக்கு எரிச்சல் வந்துருச்சு. கடவுள்னா என்ன பண்ணக்கூடாது? எரிச்சல் பண்ணக்கூடாது. கொடுத்த கடவுளுக்கு எரிச்சல் வந்துருச்சு. ஒன்னு நீ ஏன் சாப்பிட்டுக்குன்னு சொன்னோன்னா காலில் இருந்து தலையேறி சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டாராம். தலையேறி சாப்பிட்டுட்டே வந்துட்டாராம். பார்த்த உடனே இவன மாதிரி உலகத்துல உத்தம அதிகாரம் இல்லை, நீ அப்படியே ஸ்டாப்னு சொன்னோன்னா தலையெறுதி. அதுக்காகத்தான் அந்த பொம்மை மட்டும் தலையெறுதி இருக்கும். சரி, இப்போ நான் வந்து என்ன பண்ணணும்? நீ இப்படியே எல்லாருக்கும் வந்து மங்களத்தை தர்றதுக்கு எல்லாருக்கும் நீ மங்களத்தை தர்ற மாதிரி எல்லார் இடத்துல நீ இருன்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம். அதனாலதான் அவர் எல்லார் வீட்லயும் இருப்பாரு. இது கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சுட்டேன். சரி, அவரை வச்சுட்டோம்னா நமக்கு மங்கள் நடக்கும், டிஸ்டிலாம் போகாது, நமக்கு மங்கள் நடக்கும். இப்போ மங்களம்னாவே டிஸ்டி போயிருச்சுனாவே மங்கள் நடக்கும், நல்லதுதான் நடக்கும்.
நாத முனிகள் வந்து இப்போ அவதாரம் பண்ணவர் ராமானுஜாச்சாரியாருக்கு முன்னாடி. நாரதர் வந்து தேவாதி தேவர் பிரம்மாவுடைய புத்திரன். ஆமா, நீங்க பாட்டு குழப்பிக்க கூடாது. நாதமுனிகள் வந்து ராமானுஜர் பரம்பரையில் உள்ள மேல உள்ள ஆச்சாரியார். நாரதர் வந்து பிரம்மாவுடைய குழந்தை, பிரம்மபுத்திரர், மானசீக புத்திரர். பகவான் சத்குருநாத் மகாராஜுக்கு சத்குருநாத் மகாராஜுக்கு. இதே மாதிரி ஒரு பூதகணம் நம்ம குரு பரம்பரையில் நமக்கு ஒரு ஆச்சாரியார் இருக்கார். அந்த ஆச்சாரியங்க விஜயேந்திர மடத்துல வந்து பின்னாடி பனைமரம் இருக்கும் பாத்தீங்களா, நம்ம போவோம்ல விஜயேந்திர மடம், அந்த பனைமரம், அந்த பனைமரத்துல அவர் இருக்கிறார். நீங்க நம்புறீங்க, ஊரே உலகமே அவரை கொண்டாடி அவர் யோக புருஷன் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம தான் அவர் இன்னும் நம்ம நாடாம இருக்கோம். இந்த தடவை வர சொல்லி உத்தரவு. இந்த 10 நாள் அங்க போறோம், இப்பதான் உத்தரவு. இந்த 10 நாள் அங்க போறோம். ஒரு நாள் பயணமா கும்பகோணம் தஞ்சாவூர் எப்பவும் போகும்போது அந்த பயணமா நம்ம போறோம். இந்த தடவை அந்த ஆச்சாரியார் அவர் யாரை பார்க்க போறோம்? மங்களம் தரக்கூடிய அந்த யோக புருஷரை பார்க்க போறோம். அவர் வந்து ஒரு பனைமரத்துல ஆவகனம், அந்த பனைமரத்துல இருக்கிறார். அந்த பனைமரத்தை நம்ம வந்து 12 தடவை சுத்த போறோம். அந்த பனைமரத்துல இருந்து அங்க இருந்து மண் எடுத்துட்டு வர போறோம். அந்த மண்ணை வந்து நம்ம வீட்டு வாசல்ல கட்ட போறோம். எடுத்து வந்தோம்ல, இந்த தடவை எடுத்துட்டு வர போறோம். இன்னும் ஒரு 10 நாள் அங்க போறோம். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும், இல்லைன்னா ஒரு புதன்கிழமையா இருக்கும். பார்த்துக்குங்க, எப்படின்னு பார்த்துக்கங்க. சத்குருநாத் மகாராஜுக்கு ஒரே நாள் யாத்திரை. இது யார் வரீங்களோ அவசியம் வாங்க. வேன்ல தான் போறோம்.